சின்ன இன்ஸ்டா வீடியோக்காக. ஸோ என் கையில் 2 பெர்ஃப்யூம் இருக்குது, ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி பாருங்கள். எடுத்து ஸ்மெல் நல்லா இருக்கா? ஸ்மெல் நல்லா இருக்கு. ஸ்மெல் நல்லா இருக்காண்ணா? ஃபர்ஸ்ட்டு இதுதான் நல்லா இருக்கு. ஓகே, பரவாயில்ல ப்ரோ. என்ன ப்ரைஸ் வரும் ப்ரோ இது ஒரு 500, 250, 300 அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஹலோ மக்களே, நம்ம உடுமலைப்பேட்டை முனிசிபாலிட்டி பேக் சைடு கஸ்தூரி ஸ்ட்ரீட்ல லொக்கேட் இருக்கு அமேசிங் நேச்சருக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். மக்களே, நீங்க இங்க 5 ஃபிளேவர் ஃப்ராக்ரன்ஸ் 3 பீஸ் ஜஸ்ட் 500க்கே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஸ்மார்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 பீஸ் நீங்க 800க்கே வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, அதுக்கு இவங்களோட கஸ்தூரி ஃபிளேவர் ஃப்ராக்ரன்ஸும் நைட்ல தூக்கம் வரல, கவலைப்படாதீங்க. இவங்களோட இந்த ஃப்ரெஷ் மிஸ்ட் யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா தூக்கம் வரும். அது மட்டும் இல்ல மக்களே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்க கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணுமா, கவலைப்பட வேணாம். அவங்களுக்கு பிடிச்ச ஃபிளேவரை நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மக்களே, நீங்க உங்களோட காருக்கு யூஸ் பண்ற ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 2 ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம தாராளமா 3 months வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இவங்க கிட்ட லக்ஸுரி ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 1600 ஸ்டார்ட் ஆகுது. மக்களே, அல்ட்ரா பிரீமியம் ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் 3 பீஸ் 1500க்கும், பக்தி ஐட்டம்ஸ் எல்லாம் 100 rupeesக்கும், அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பேக்ரோ ஃபவுண்டன் எல்லாம் 350k நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி 2 பீஸ் கேண்டில்ஸ் எல்லாம் 100 rupeesக்கும், நம்ம அமேசிங் நேச்சர்ல ஹீலிங் பவுல், எசென்சியல்ஸ், அது மட்டும் இல்லாம ஓடிவ் கிளாஸ் கூட நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மக்களே, உங்களோட வெப்சைட்ல கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லா ஃப்ராக்ரன்ஸும் பாத்தீங்கன்னா வாசனை தான் கொடுக்கும், பட் உங்களோட மைண்டுக்கும் சோலுக்கும் டீப் கனெக்ஷனை கொடுக்குற பிராண்ட் தான் நம்ம அமேசிங் நேச்சர். மக்களே, நம்ம உடுமலைப்பேட்டையில இப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ஷாப் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்களும் ஒன்ஸ் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.